Hello everyone, welcome back to my channel Recipes by Suvi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரொம்ப யம்மியான ரெசிபி ஆலு சாட். இது ஒரு சூப்பரான ஒரு ஈஸி ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. சட்டுன்னு பண்ணிடலாம். இது எப்படி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல்ல பொடியா நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம் ஒரு 1/2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா பொடியா நறுக்கி இருக்கேன் அது 1. பொடியா நறுக்கி இருக்க தக்காளி ஒரு 1/2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 1/4 டீஸ்பூன் இருக்கு. உங்க டேஸ்ட் வந்த மாதிரி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் இல்லைனா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 1/4 டீஸ்பூன். சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன். ஆம்ச்சூர் பவுடர்னு சொல்லுவாங்க, அதாவது ட்ரை மேங்கோ பவுடர், அது ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க, டொமேட்டோ சாஸ். அடுத்து இதில் கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி தழை, பூந்தி இல்லைனா மிக்சர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு இது நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் பூந்தி மிக்சர் மட்டும் தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் தட்டை வடை கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதில் மெயினான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும், பாயில்டு பொட்டேட்டோஸ். உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன். இதில் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இருக்கு. அடுத்து இதை சின்ன சின்ன கியூப்ஸாக கட் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன கியூப்ஸாக கட் பண்ணிங்கன்னா கலந்து விடுறப்போ மசிஞ்சிரும். ஸோ அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸ்டாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பெருசாகவும் வேணாம். உருளைக்கிழங்க ரொம்ப குக் பண்ணிட வேண்டாம், ஒரு 90% மட்டும் குக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ரொம்ப குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம் இந்த சாட் ரெசிபியை. இப்போ ரிமைனிங் இருக்க உருளைக்கிழங்க நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்கு மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சு எப்படி கட் பண்ணணும்னு. ஸோ இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடுறப்போ உருளைக்கிழங்கு உடையாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி ரொம்பவும் மிக்ஸ் பண்ண வேணாம், ரொம்ப மிக்ஸ் பண்ணீங்கன்னா உருளைக்கிழங்கு மசிஞ்சிரும். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த டைம்ல உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சால்ட் அண்ட் ரெட் சில்லி பவுடர் செக் பண்ணிட்டு பத்தல அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைம்ல ஜஸ்ட் ஒரு 5-10 மினிட்ஸ் இந்த ரெசிபி பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க வீட்டில். சூப்பர் யம்மி ஆலு சாட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த ரெசிபியில் நீங்கள் வேணும்னா மீட்டா சட்னி அண்ட் கிரீன் சட்னி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இது வந்து ஒரு குயிக் ரெசிபி அப்படிங்கிறதுனால நான் அந்த ப்ராசஸ் பண்ணல. வேணும்னா அந்த மெத்தட்லையும் ஒரு டைம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பிளேட்டில் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் பூந்தியும் பொடியாக நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி தலையும் தூவிட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடுங்க. இதில் நீங்கள் வேணும்னா ஆனியன் கேரட் மிக்சர் கூட நீங்கள் மேலே ஃபினிஷ் பண்ணிக்கலாம் போட்டுட்டு. சூப்பர் யம்மி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஆலு சாட். ஸோ இந்த ரெசிபி வீட்டுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு ஈஸியான ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from me, Shweta. See you guys in my next video.